ஊருக்குள்ளே வேலைன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புன இடம் தான் மாஞ்சோலை. திருநெல்வேலியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸும் எல்லாமே சேர்ந்துருக்கு. ஏழைகளின் ஊட்டின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கக்கூடிய ஏரியா தான் மாஞ்சோலை. இங்கே நிறைய டீ எஸ்டேட்டும் பனி மேகம் கொண்ட இடமும் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வேறு லெவலாக இருக்கும். திருநெல்வேலியில் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் போய் சுற்றி பார்க்கலாம். திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு டெய்லி இருக்குது. டெய்லி 4 பஸ் இருக்குது. திருநெல்வேலியில் இருக்கக்கூடியவங்க போய் சுற்றி பாருங்கள். எந்த ஊர்லேருந்து வந்தனாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வேறு லெவலாக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸு. எங்களுக்கு தங்க வாய்ப்பு கிடச்சிது. நாங்கள் தங்கி சிக்கனெல்லாம் வச்சு சாப்பிட்டு வந்தோம். ஆனால் வேறு யாருக்கும் தங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. வாய்ப்பு இருக்காது. அதனால் 1 டே ட்ரிப்பாக சுற்றி பாருங்கள். திருநெல்வேலியிலேருந்து